ස්මාර්ට් විදියට දෙමළ හා සිංහල කතා කරමු. ස්මාර්ට් ආහ தமிழ் மற்றும் சிங்களம் கதைப்போம். දෙවෙනි එපිසෝඩ් එක අපි. இரண்டாவது எபிசோட் நாங்கள். අපි நாங்கள். දැන් වාක්‍ය ටිකක් බලමු. இப்ப வசனங்கள் சில பார்ப்போம். අපි நிஷப்தව සිටිමු. நாங்கள் அமைதியாக இருப்போம். අපි හෙට විනෝද චාරිකාවක් යමු. நாங்கள் நாளை சுற்றுலா செல்வோம். අපි ගෙදර පිරිසිදුව තබා ගමු. நாங்கள் வீட்டை சுத்தமாக வைத்திருப்போம். අපි செல்லம் කරමු. நாங்கள் விளையாடுவோம். අපි වැඩිහිටියන්ට ගරු කරමු. நாங்கள் பெரியோரை மதிப்போம். මේ වීඩියෝ එක වැදගත් කියලා හිතුවනම් ලයික් කරලා ෂෙයා කරන්න. ඒක විතරක් නෙමෙයි අපිව சப்ஸ்கிரைப் කරලා ළඟ තියෙන பெல் ஐக்கன் එක பிரஸ் කරන්න. இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம எங்களோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கனை பிரஸ் செய்யுங்க. ஸ்துதி, நன்றி.